பாசிப்பருப்பு சாம்பார் செய்ய ஒரு குக்கரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது கூடவே பாசிப்பருப்பு 1 கப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு கொதி வந்ததும் ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகாய், 10 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து குக்கரை மூடி வச்சிடலாம். 2 விசில் வர வரைக்கும் வேக விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், சின்ன வெங்காயம், ஒரு முழு பூண்டை தட்டி போட்டுடலாம். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, வேக வச்ச பாசிப்பருப்பை இது கூடவே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.